இந்த வீடியோ பார்க்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ மட்டும் கிடையாது, அன்பாக்சிங்கும் சேர்த்து பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மட்டும் எழுதுகிற மாதிரி ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளாகவே இப்போ இந்த சாம்சங் அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ரிவ்யூ பண்ணியிருக்கோம், எழுதுகிற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு அன்பாக்சிங் சேர்த்து பண்ண போகிறோம். அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்படின்னா அன்பாக்சிங் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தேவை ஒரு ஒயர்டு ஹெட்செட். ஸோ இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் அட்வான்டேஜஸ் ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி போட். ஸோ போட்டை சேர்ந்த ஒரு ஒயர் ஹெட்செட் ஒரு ரிவ்யூ தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் இந்த ஹெட்செட்டில் இருக்குது. ஸோ ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த சைடில் இந்த ப்ராடக்ட் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ போட் கம்பெனி சேர்ந்து ஒயர்டு ஹெட்செட். ஸோ இதை தான் நம்ம இங்கே தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ போட் ஹெட்செட் நீங்கள் எழுதியிருக்காங்க. ஸோ பிளாக் கலர் ஹெட்செட். ஸோ பிளாக் இங்கே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ பின்னாடி பார்த்தோம்னா ஸோ என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நூட்லெஸ் டிசைன். ஸோ டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், கம்பேபிலிட்டி ISO 9, லைட்டிங் ட்ரான்ஸ்மிஷன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட அட்வான்டேஜஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து பிரித்து எப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரு மாதமாக நான் யூஸ் பண்ணதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறேன். ஸோ 12 ஹெட்செட்ஸ் 400 பேக் பண்ணேன். ஆனால் இதை ஒரு கிளிக் பண்ணி தந்துருப்பாங்க. ஸோ அதை கழட்டிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஹெட்செட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இதான் மைக்கு. ஸோ மைக்கு பட்டன் வச்சு பண்ணிக்கலாம். ஸோ இதோட இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஸோ வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது, அழகாக அதுக்கு ஃபிட் ஆகிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரப்பர் தான். ஸோ ரப்பர் இருக்கிற மாதிரி இது தந்துருக்காங்க. ஸோ கழட்ட முடியும், கழட்டிக்கலாம். ஸோ அடுத்து இது வந்து ரைட்டு, இதுதான் ரைட், இதுதான் லெஃப்ட் மெஷின் பண்ணலாம். ஸோ எதை வேணால் எந்த கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு அட்வான்டேஜஸ். ஸோ ஃபஸ்ட்டு காது வைக்கும் போது உள்ளே நல்லா போயிட்டே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் காது வச்சு பாட்டு கேட்டுருந்தீங்கன்னா வெளியே நடக்கிறது ஒரு சத்தம் அவ்வளவும் கேட்கலன்னு சொல்லலாம். ஸோ 50 தான் கேட்குது, 50 கேட்கல அப்படின்னு இதில் சொல்லலாம். ஸோ அப்படியே உள்ளே வச்சிட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப அடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ வெளியே நடக்கிறது ஒரு பாதி மணிக்கு உள்ளே கேட்காது. ஸோ இது வந்து ஒரு அட்வான்டேஜஸாக இருக்கும். சில இது டிஸ்அட்வான்டேஜும் மாறும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் ரைட், இதுதான் லெஃப்ட்னு கொடுக்காதது ஒரு அட்வான்டேஜ் சொல்லலாம். ஸோ என்ன கல்வினா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து இந்த வந்து இப்போ தான் அட்வான்டேஜ். ஸோ இது வந்து குவாலிட்டி ப்ராப்ளம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ பியாது. ஸோ நல்ல குவாலிட்டியில் தந்துருக்காங்க. ஸோ என்ன பண்ணாலும் வந்து பியறதுக்கு வாய்ப்பு நான் சொல்லுவேன். ஸோ அடுத்து இப்போ இவ்வளோ நேரம் அட்வான்டேஜ் பார்த்தோம். ஸோ அடுத்த டிஸ்அட்வான்டேஜ் போயிடும். ஸோ டிஸ்அட்வான்டேஜ்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு பாட்டு கேட்குறீங்க. ஸோ இப்படி ஹெட்செட் மாதிரி பாட்டு கேட்குறீங்க. அதாவது நீங்கள் பாட்டு ப்ளே பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சைடு காது மட்டும்தான் உங்களுக்கு பாட்டு கேட்கும், இந்த சைடு சுத்தமாக கேட்காதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து நான் வந்து போட் இந்த கம்பெனியை கூட சொல்லணும்னு நான் இதுக்கு சொல்லுவேன். ஸோ போட் இதே ஹெட்செட் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மேலே விற்றாலும் அது நல்லாயிருக்கும். ஸோ குவாலிட்டி செக் பண்ணி தான் விற்பாங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த போட் ஹெட்செட்டே பார்த்தீங்கன்னா 300 கம்மி 200 ரூபாய்க்கு விற்றா தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து 200 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னால் சொல்லிதான். ஸோ வைக்கும் போது ஒரு சைடு தான் கேட்கும், ஒரு சைடு கேட்காது. ஒரு சைடு கேட்காது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து இது கேட்கலாம். ஸோ அழகாக ஈக்குவல்ஸ் ஆகுது. ஒரு சைடு கேட்டு அது இன்னொரு சைடு மாறாமல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஸோ ஒரு சைடு தான் கேட்கும். ஸோ அதே அடுத்த தடவை நீங்கள் பாட்டு ப்ளே பண்ணால் இந்த சைடு கேட்கும், இந்த சைடு கேட்காது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான் சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுக்காக தான் நம்ம 2 சைடு கேட்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஹெட்செட் வாங்குகிறோம். ஸோ விலை 200 ரூபாய் 150 ரூபாய்க்குலாம் வாங்கினீங்கன்னா ஸோ ஒர்த்தே கிடையாது. இந்த ப்ராடக்ட் இதே ஹெட்செட் ஒர்த்தே கிடையாது. அதே இதே ப்ராடக்ட் நீங்கள் வந்து 500க்கு மேலே வாங்கினீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லலாம், வந்து ஒர்த்தான ப்ராடக்ட்னு நான் சொல்லுவேன். 150 200 அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. இந்த ப்ராடக்ட்டை ஒர்த்தே இருக்காது. ஸோ வெளியிலும் கடையில் 150 தான் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஒரு சைடு கேட்கும், ஒரு சைடு கேட்காது. ஸோ நீங்கள் கடையில் செக் பண்ணி வாங்கினாலும் 2 சைடு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் அப்படி தான் வாங்கினேன். 2 சைடு கேட்ட சைடு நான் வாங்கினேன். ஆனால் போக போக ஒரு வாரத்துக்கு 2 சைடு நல்லா கேட்கும். போக போக அப்படியே குவாலிட்டி குறைஞ்சி இப்போ வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் ஆச்சுன்னா ஒரே ஒரு சைடு தான் கேட்கும், ஒரு சைடு கேட்காது. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இரண்டாவது மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ், நீங்கள் ஏதாச்சும் ஒரு பாட்டு கேட்குறீங்க, ஏதாச்சும் ஒரு கால் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் இதில் கூகுள் அசிஸ்டன்ட் இருக்கும். ஓகே கூகுள் அசிஸ்டன்ட் ஓப்பன் ஆகும். இல்லைன்னா அந்த பட்டனை பட்டனை ப்ரெஸ் பண்ணி பிடிச்சா கூகுள் அசிஸ்டன்ட் ஒர்க் ஆகும் பண்ணவா. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நான் மட்டும் இப்படி பாட்டு கேட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி பாட்டு கேட்டு இருக்கும்போது தானாக மொபைல் வந்து கூகுள் அசிஸ்டன்ட் மேலே வருது. ஸோ பாட்டு ஸ்டாப் ஆகிட்டு பாட்டு ஸ்டாப் ஆகிட்டு ஏதாச்சும் கால் தனியாக, அதே கால் தனியாக ஒரு யாருக்கும் ஒருத்தவங்க கால் பண்ணுச்சு, நீங்கள் கால் பண்ணுது.
ஸோ அடுத்து யார்கிட்டயாச்சும் கால் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா தானாக வந்து ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் சும்மா எதுவுமே கேட்குற சும்மா சொல்லி உங்கள் ஃபோனில் கூட இன்செர்ட் பண்ணி சும்மா வச்சுருக்கீங்கன்னா தானாகவே அதே பாட்டு பாடும். தானாகவே உங்கள் மியூசிக் பிளேயருக்கு தானாக பாட்டெலாம் தானாகவே பாட ஆரம்பிக்குது. ஸோ இது மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்கள் பர்மிஷன் இல்லாமல் தானாகவே ஏதோ உள்ள இதாகி தானாகவே பாட்டு பாடுது. ஸோ இது வந்து ஒய்ஃபை இதுவும் கிடையாது. ஸோ ஒயர்டு தான், ஒயர்லெஸ்ஸு ஒய்ஃபையான நம்ம செட்டிங்ஸ் போய் மாற்றிக்கலாம். ஸோ செட்டிங்ஸில் போய் மாற்றிக்கலாம். ஸோ இது ஒயர்டு தான். ஸோ ஒயர்லேயே இருக்கிறது மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 500 மேலே வாங்கினா நல்லாயிருக்கும். ஸோ இது 150 200 இது எப்படி வாங்கிடாதீங்க. ஸோ ஒர்த்தே இல்லை, வேஸ்ட்டு தான். நீங்கள் வாங்கினது உங்கள் காசு தான் வேஸ்ட் ஆகும். ஸோ இது வந்து 2வது டிஸ்அட்வான்டேஜஸ். ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட் பார்த்தீங்கன்னா ரூ. 200 ஒர்த்தா, ரூ. 150 ஒர்த்தான்னு கேட்க சத்தியமாக ஒர்த்து கிடையாது. ஸோ தயவு செஞ்சு வாங்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ரூ. 150 கம்மியாக இருந்தால் மட்டும் வாங்காதீங்க. இதே வந்து 50 மேலே இருந்தால் தாராளமாக வாங்க, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ரூ. 200 150 ஒர்த்தா அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ண ஒரு முக்கியம். ஸோ அவங்களும் ஒரு போட் ஹெட்செட் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் வாங்காமல் வேணாமா, கம்மி விலையில் வாங்காமல் வேணாமா அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிடும். ஸோ இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு அதில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது வாங்குவீங்களா? இந்த ஒரு ஒர்த்லெஸ் ப்ராடக்ட் 150 ஒர்த்லெஸ் ப்ராடக்ட் வாங்குவீங்களா? இதே ப்ராடக்ட்டை 500 ஒர்த்தாக வாங்குவீங்களா அப்படிங்கிறது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திப்போம். தமிழை வளர்ப்போம், தமிழாக வளர்ப்போம்.